ஹே காய்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம ஸ்லைம் பண்ணலாம். அதுக்காக ஃபஸ்ட் ஒரு பவுலில் க்ளூ ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேக்கிங் சோடா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக போராக்ஸ் ஆக்டிவேட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்லைம் ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு ஸ்லைம் கிடச்சிருச்சு. இந்த ஸ்லைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக அழகாக இருந்துச்சு. இதை பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப க்ளாஸியாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ நம்ம க்ரீன் கலர் ஸ்லைமும் ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். அதுவே நல்லா இருந்துச்சு. அதை தொடும்போதே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதையே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு எர்த்து மாதிரி வச்சு அந்த க்ரீன் கலரில் கான்டினென்ட் வச்சு ஆக்சுவலாக இந்த கான்செப்டை ஏற்கனவே யூடியூப்பில் பார்த்துருக்கேன். நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கிளியர் க்ளூ வச்சு பண்ணேன். ஸோ இதில் ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, இது வந்து லைட்டாக பிரேக் ஆகுது சீக்கிரமாக. அது மட்டும்தான். மற்றபடி இந்த ஸ்லைம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து ஸ்லைம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் காய்ஸ்.